வணக்கம். இன்றைக்கி ஆற்று நண்டில் சூப் வைக்க போகிறோம். எங்களுக்கு ஆற்று நண்டு கிடச்சிது. ஒரு 2 நண்டு மட்டும் எடுத்து நல்லா நசுக்கி எடுத்துட்டோம். சுத்தமாக நல்லா அந்த ஓடு கொடுக்கு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, தனியா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிட்டு நல்லா அரைச்சிட்டு நண்டை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நசுக்கின நண்டை நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம். அதிலே அரைச்சி விட்ட விழுதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு லாஸ்ட்டாக சீரகம், கருவேப்பிலை தாளித்து அந்த நண்டு சூப்பில் சேர்த்துடணும். நல்லா கொதித்து சுண்டி வந்த பிறகு நண்டு சூப்பை குடிக்கலாம். சளி இருமலை போக்கக்கூடிய நண்டு சூப், ஆற்று நண்டு சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும்.